ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? எஸ் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ் லெவல் 1ல இருக்கும். ஆரம்பம், முடிவே இல்லாத ஆரம்பம். பகவானோட பக்தி அந்த மாதிரி இருக்கும். நமக்கு பகவானுக்குமான உறவு, அந்த மாதிரியான உறவு. இன்னைக்கு நம்ம பகவத்கீதையில 2வது அத்தியாயம் பார்க்க போறோம். பகவத்கீதையின் சுருக்கம், கீதையின் சாராம்சம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறோம். சரிங்களா? பகவத்கீதையில பகவான் நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம வாழ்க்கையை நம்ம எப்படி வாழணும், எது சரி தவறு, தர்மம் அதர்மம், அதெல்லாம் நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டு குணத்திலிருந்து ஆரம்பிக்கிறது தான் கிருஷ்ண பக்தி அப்படின்றது. அது வந்து ஏதோ நான் காலையில ஒரு தடவை சாமி கும்பிட்டேன், சாயந்தரம் ஒரு தடவை சாமி கும்பிட்டேன், அந்த மாதிரி கிடையாது. முழுக்க முழுக்க அன்பின் பரிமாற்றம், அதுவும் குணத்திலிருந்து, சத்துவ குணத்திலிருந்து ஆரம்பிச்சு நம்மளுடைய செயல்களை எல்லாம் நல்லபடியா செஞ்சு, அப்போ ஞான யோகம், சத்துவகுணம், கர்மயோகம், நல்ல செயல்கள், அதுக்கப்புறம் அதுல இன்னும் நல்ல முன்னேற்றம், பக்தி, பக்தி யோகம், இந்த மாதிரியானதான் கிருஷ்ண பக்தி அப்படின்றது. அப்போ இந்த யோகங்கள் எல்லாம் சரிங்களா, மொத்தமா பகவத்கீதையில் நம்ம 3 யோகங்கள் பார்ப்போம். பிரதானமா கர்மயோகம், செயல்கள் மூலியமா பகவானை திருப்தி பண்றது. ஞான யோகம், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறது, நம்ம எதனால இங்க இருக்கோம், இந்த பிறவிகள்லாம் ஏன் நமக்கு இருக்கு, அப்புறம் இங்க ஏன் எல்லாரும் ஒரே மாதிரி இல்ல, எதனால நம்ம இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில இருக்கோம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம். அப்ப நம்ம யாரை தஞ்சம் அடையணும், நம்ம நிறைய தெரிஞ்சுப்போம் இல்லைங்களா, யாரால இதெல்லாம் படைக்கப்பட்டிருக்கு அப்படின்றது. இந்த மாதிரி ஞானங்கள் எல்லாம் நம்ம தெரிஞ்சுப்போம். அது ஞான யோகம் அப்படின்னு பார்ப்போம். சரிங்களா? அதுக்கப்புறம் பக்தி யோகம், பகவான் தான் சர்வ காரணம் தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு பக்தி செய்யறது. அப்ப 3 யோகங்கள் நம்ம பார்ப்போம் பகவத்கீதையில. சரிங்களா? இது தாண்டி அஷ்டாங்க யோகம், தியான யோகம் அப்படின்றத ஒண்ணு நம்ம பார்ப்போம். அப்போ இந்த யோகங்கள் எல்லாம் பகவான் என்ன பண்ணிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, பகவத்கீதையில 2வது அத்தியாயத்திலும் 18வது அத்தியாயத்திலும் பிரதானமா குறிப்பிட்டிருப்பாங்க அப்படின்றது. அதனாலதான் பகவத்கீதையோட 2வது அத்தியாயத்தை கீதையின் சாராம்சம், எல்லா விஷயங்களும் இதுல என்னென்னலாம் உண்டோ அது எல்லாத்தையும் பகவான் வந்து இந்த அத்தியாயத்துல குறிப்பிட்டிருப்பாங்க. அது மாதிரி 18வது அத்தியாயத்திலும் குறிப்பிட்டிருப்பாங்க அப்படின்றது. அப்புறம் நேத்திக்கு நம்ம பார்த்தோம்ல அத்தியாயம் 1, அதுல பாத்தீங்கன்னா அர்ஜுனரோட கவலை அதுல இருந்து ஆரம்பிச்சது இல்லைங்களா. நமக்கும் புரிதல் இல்லாம, தெளிவில்லாம, கவலையோட இருக்கோம் இல்லைங்களா. மார்க்கம் என்ன, நம்ம எதை நோக்கி பயணிக்கணும், எதை அடையணும் அப்படின்னு தெரியாம இருக்கோம் இல்லைங்களா. அப்படி அந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டுல கவலையோட இருக்கும் நமக்கும் பகவத்கீதை கேட்கும் சமயத்துல நமக்கும் என்ன ஏற்படும், அர்ஜுனருக்கு எப்படி ஒரு புரிதல் ஏற்பட்டுச்சோ அதே மாதிரி நமக்கும் புரிதல் ஏற்படும். சரிங்களா? தெளிவாகும் எது தர்மம், எப்படி நம்ம நடந்துக்கணும் அப்படின்ற விஷயங்கள்லாம். அப்ப இந்த அத்தியாயத்துல இருந்து பகவான் வந்து பேச ஆரம்பிப்பாங்க, அவங்களோட உபதேசங்களை நமக்கு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அப்புறம் இங்க இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பகவான் உவாச்ச அப்படின்னு தான் எல்லாமே இருக்கும். சரிங்களா? கிருஷ்ண உவாச்ச அப்படின்னு இருக்காது, பகவான் உவாச்ச. பகவான் அப்படின்றது என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா. பகவான், ஏன் நம்ம வந்து கிருஷ்ணரை பகவான் சொல்றோம், பகவானா சர்வ காரணம், சுப்ரீம், அவங்களுக்கு மேல உயர்ந்தவங்கன்னு யாரும் கிடையாது அப்படின்றது அங்க தாற்பயம். சரிங்களா? அப்ப பராசர முனி விஷ்ணு புராணத்துல பகவான் அப்படின்றதுக்கான விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. என்ன விளக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா, யார் ஒருத்தவங்க கிட்ட இந்த 6 ஆப்பலன்சன்ஸும் முழுமையா இருக்கும், மகிமைகள் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அம்சங்கள் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் யாருக்கிட்ட நிறைய முழுமையா இருக்கும், கம்ப்ளீட்டா வேற யாருக்கிட்டையும் இந்த 6 விஷயங்களும் இருக்காது. அப்படியே இருந்தாலும் குறைவாதான் இருக்கும். சரிங்களா? யார் ஒருத்தவங்க கிட்ட நிறைவா முழுமையா இருக்கோ அவங்கதான் வந்து பகவான் அப்படின்னு. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு வந்து ஃபேம் அப்படின்னு. இப்ப கிருஷ்ணர் அப்படின்னு சொன்னா கடவுள் அப்படின்ற ஒரு அர்த்தத்துல எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா. யாரும் தெரியாதுன்னு சொல்ற அளவுக்கு இருக்கவே மாட்டாங்க இல்லைங்களா. கிருஷ்ணா அப்படின்னாலே பகவான் அப்படின்னு, அது கடவுள், காட் அப்படின்ற அளவுக்காவது வேற கண்ட்ரில உள்ளவங்களுக்கு கூட தெரியும், அந்த அளவுக்கு ஃபேமஸ். அப்போ ஃபேம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்ட்ரென்த். சரிங்களா? ஸ்ட்ரென்த்ன்றது பகவானுக்கு பலம் அதிகம் அப்படின்றது, அலாதியான பலம், மிஸ்டிக் பவர் அதிகம் அப்படின்னு பாக்குறோம். எதனாலன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ண அவதாரத்துல நிறைய டீமன்ஸ் எல்லாம் அவங்க என்ன பண்ணாங்க,
வதச்சாங்க இல்லைங்களா. ஏன்னா பாரம் தாங்க முடியாம தான் பூமி மாதா என்ன பண்ணாங்க, அதர்மம் தலை தூக்கி இருக்கு, அதர்மிகள் அசுரர்கள் நிறைய இருக்காங்க அப்படின்னு சொல்லிதான் அவங்க பிரேயர்ஸே பண்ண ஆரம்பிச்சாங்க. பிரம்மா கிட்ட முறையிட்டாங்க. அதுக்கப்புறம் பிரம்மா தேவர்கள் எல்லாரும் பகவான் நோக்கி பிரார்த்தனை பண்ணாங்க. பார்க்கடல்ல அப்படின்னா நம்ம பார்க்கணும்ல. அப்போ அந்த மாதிரி நிறைய டீமன்ஸ் எல்லாம் இருந்தாங்க. அப்ப அவங்க எல்லாரையும் என்ன பண்ணாங்க, கிருஷ்ணர் எல்லாரையும் அழிச்சாங்க. அதுக்கப்புறம் கோவர்தன மலையும் தன்னோட இடது கையில உள்ள சுண்டு விரலால அவங்க தூக்கி பிடிச்சாங்க இல்லைங்களா, 7 நாட்கள் வரைக்கும். அப்ப இந்த மாதிரி பலம் பொருந்தியவங்க, அவங்களோட ஒரு பலசாலி வேற யாரும் கிடையாது அப்படின்ற ஒரு தாற்பயம். சரிங்களா, ஒண்ணு பார்த்துட்டோம் ஃபேமஸ், இன்னொன்னு பலம் பொருந்தியவங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் வெல்த். எது ஒரு விஷயம் இருந்தாலும் சரி, ஜட உலகத்துல இருந்தாலும் சரி, ஆன்மீக உலகத்துல இருந்தாலும் சரி, எல்லாமே பகவானோடது. அவங்க அவங்க கிட்ட இருந்தா உருவாகி இருக்கு அப்படின்றது நம்மளால கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். பகவத்கீதையை நல்லபடியா தெரிஞ்சுக்கும் போதும், பாகவதத்தை நல்லபடியா தெரிஞ்சுக்கும் போதும் நம்மளால அந்த புரிதலை கண்டிப்பா உணர முடியும். சரிங்களா, வேதமே நமக்கு அதை தான் சொல்லி கொடுக்குது. இந்த உலகம் எல்லாம் உருவாக்குனது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பகவான் அப்படின்னு. அப்ப யார் உருவாக்குறாங்களோ அவங்களுக்கு தான் அது சொந்தம் இல்லைங்களா. அப்படின்னும் போது பகவான் எல்லாமே பகவானோடதுன்னும் போது அவங்கதான் வெல்த் இல்லைங்களா, வெல்த்தியஸ்ட் பர்சன். இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கிருஷ்ணர் அப்படின்ற அவதாரம் அவங்க எடுக்க தப்ப கூட என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு 16,108 குவீன்ஸ் இருந்தாங்க இல்லைங்களா. அவங்க எல்லாருக்குமே தனித்தனியா பேலஸ், அது தங்கத்திலையும் வைடூரியங்களுமான பேலஸ் அவங்க கொடுத்திருந்தாங்க அப்படின்னு. அப்ப 16,108 மனைவிகளுக்கும் தனித்தனியா பேலஸ், அவ்வளவு செல்வ செழிப்போட கொடுத்திருக்காங்கன்னும் போது அவங்களை விட உயர்ந்த வெல்த் உள்ளவங்க வேற யாரும் கிடையாது அப்படின்றது. சரிங்களா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரினவுன்ஸ்டு போது பற்றற்று இருப்பாங்க அப்படின்றது. இவ்வளவும் அவங்களுக்கு தான் சொந்தம். இந்த ஜட உலகம், ஆன்மீக உலகம், 2 உலகம் தான். சரிங்களா, ஒண்ணு ஜட உலகம், இன்னொன்னு ஆன்மீக உலகங்கள் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா, இந்த 2 தான் இருக்கு. ஒண்ணு ஜட உலகம்ன்றது நம்ம எல்லாம் இருக்கிற இந்த உலகம், அதாவது நம்ம இருக்கிற இந்த பூலோகம் மட்டும் கிடையாது. 14 பிளானட்டரி சிஸ்டம் இருக்கு இல்லைங்களா, பிரம்மலோகத்துல இருந்து பாதாள லோகம் வரைக்கும். அதே மாதிரி நிறைய யூனிவர்ஸ் உண்டு. இதெல்லாம் சேர்ந்ததுதான் ஜட உலகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப இந்த மாதிரி ஜட உலகங்கள், அப்புறம் ஆன்மீக உலகம், பகவான் உள்ள வைகுண்டம், கோலோகம், இது எல்லாமே பகவானோடதுதான். ஆனால் இதுல எல்லாம் எப்படி இருப்பாங்க, பற்றற்று இருப்பாங்க அப்படின்றதாங்க தாத்பரியம். சரிங்களா, அதுக்கப்புறம் நாலேஜ். எல்லாத்தையும் விட உயர்ந்த நாலேஜ் யாருக்கு அப்படின்னா பகவானுக்கு. எப்படி அதை நம்ம சொல்லலாம் பாத்தீங்கன்னா, வேதங்கள் தான் உயர்ந்த தாத்பரியம், உயர்ந்த நாலேஜ். சரிங்களா, நம்மளோட ஸ்கிரிப்சர், நமக்கு எல்லாத்துக்கும் ஆன்சர் வேதத்துல கிடைக்கும். என்ன ஒரு விஷயம் நமக்கு தெரியலனாலும் அதுக்கான விடை எங்க இருக்கும்னா நம்மளோட வேதம். அதுதான் நம்மளோட ஆதாரம். முழுமையா நம்ம அதை என்ன பண்ணணும், நம்பணும். சரிங்களா, அப்படிப்பட்ட வேதத்தை யாரு கொடுத்தாங்க, நம்மளோட பகவான். அப்போ வேதம் தான் இருக்கலே உயர்ந்த நாலேஜ்னு போது அதையே யார் கொடுத்தது, பகவான் தான் கொடுத்தாங்களா. அப்போ அவங்கதான் நாலேஜ்ல உயர்ந்தவங்க அப்படின்றத பாக்குறோம். சரிங்களா, இந்த மாதிரி ஃபேமு, ஸ்ட்ரென்த், வெல்த், ரினவுன்சியேஷன், நாலேஜ், அப்புறம் பியூட்டி. எப்பயுமே பகவான் எப்படி இருப்பாங்க, ரொம்ப அழகா இருப்பாங்க இல்லைங்களா. எங்கேயாவது கிருஷ்ணரை நம்ம அழகு இல்லாம பார்க்க முடியுமானா கிடையவே கிடையாது. அவங்க குட்டி குழந்தையா இருக்கும் போதும் சரி, இப்போ இங்க பிக்சர்ல பாக்குறீங்களா, இப்ப அவங்களுக்கு 125 வயசு, அந்த குருட்சேத்திரம் போர் நடக்கும்போது. சரிங்களா, அப்பயும் சரி எப்பயுமே இளமையா 16 வயசுலயேதான் இருப்பாங்க, அழகா இருப்பாங்க இல்லைங்களா. அப்ப அவங்களோட எந்த அழகு வேற யாரும் கிடையாது. அப்படி இந்த 6 விஷயங்களும் யாருகிட்ட முழுமையா இருக்கோ அவங்கள பகவான் அப்படின்னு குறிப்பிடலாம் அப்படின்னு வேதவியாசர் சாரி வேதவியாசரோட தந்தை. சரிங்களா, அவங்க குறிப்பிட்டு கொடுத்தாங்க பராசரமுனி விஷ்ணு புராணத்துல அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா, இந்த அம்சங்கள் எல்லாமே பகவான் கிருஷ்ணருக்கு பொருந்தியதுனால்தான் எப்பயுமே கிருஷ்ண வாச்சன் வராம இந்த அத்தியாயத்துல இருந்து பகவான் உபதேசங்கள் செய்ய ஆரம்பிப்பாங்க. எல்லா இடத்துலயும் பகவான் வாச்ச அப்படின்னு நம்ம பார்ப்போம். சரிங்களா, இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 2 பார்க்க போறோம். அதுல என்னென்னலாம் இருக்கு, என்னென்ன உபதேசங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம ஸ்லைட்ஸோட ஸ்லோகங்களோட நம்ம பார்க்கலாம். துர்கா மாதாஜி மங்களாச்சரண் வாசிச்சிடலாங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. அவசியம் மாதாஜி, நிவேதிதா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्दे अहं श्रीगुरुः श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च
हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो महावदान्याय कृष्ण प्रेमाय प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः नम ॐ विष्णुपदाय विष्णुप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत कदाधर श्रीवासादि गौरभक्तवृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा माताजी हरे कृष्णा माताजी प्रणाम्स हरे कृष्णा माताजी 2.7 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா ஃபர்ஸ்ட் வாசிடுங்க மாதாஜி ओम श्री परमात्मने नमः अथ द्वितीयोऽध्यायः सांख्ययोगः कार्पण्यदोषो वहद स्वभावः पृच्छामि त्वां धर्मसम्मूढचेताः यच्छ्रेयस्यान्निश्चितं ब्रूहि तन्मे शिष्यस्तेऽहं शाधि मां त्वां प्रपन्नम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நேத்திக்கு நம்ம அத்தியாயம் 1 பார்த்தோம். அதுல என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனருக்கு வந்து போர் பண்ண விருப்பம் இல்ல அப்படின்றதுக்கான காரணங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா. ஒண்ணு வந்து கருணை அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தோம். எல்லாரும் போர்ல இறந்து போயிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கஷ்டம் ஏற்படுமே அப்படின்னு. அதுக்கப்புறம் பாபம் வந்து சேருமே அப்படின்னு ஒரு வருத்தம். அதுக்கப்புறம் சந்தோஷம் அப்படின்றது இல்லாம போகும். ஏன்னா எல்லாரோடையும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கிறதுக்காக தான் வாழ்க்கையை வாழறோம் இல்லைங்களா. அப்படின்னும் போது அந்த போர்ல எல்லாருமே பீஷ்மர், துரோணாச்சாரியர் இவங்க எல்லாம் இறந்து போயிடுவாங்க. இன்னும் கௌரவர்கள் எல்லாம் கூட இறந்து போயிடுவாங்க. அப்படின்னும் போது அவங்க எல்லாரையும் விட்டுட்டு ராஜ்யத்தை மட்டும் வச்சுட்டு என்ன பண்ண போறோம், அப்ப அதுலயும் சந்தோஷம் இருக்காதே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஃபேமிலி ட்ரெடிஷன் பாதிக்கப்படும் அப்படின்றது சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வீட்டுல உள்ள ஆண்கள் எல்லாரும் போர்ல வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அந்த வீடு அதுக்கப்புறம் கைடன்ஸ் இல்லாம இருக்கும் இல்லைங்களா. இந்த இதெல்லாம் திதி எல்லாம் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கொடுக்கறதெல்லாம் நின்று போயிடும். அதனால ஃபேமிலி ட்ரெடிஷன் எல்லாம் பாதிக்கப்படும் அப்படின்றலாம் குறிப்பிட்டு இருப்பாங்க. அப்புறம் முடிவெடுக்க தெரியாம இருப்பாங்க. போர் பண்ணணுமா கூடாதா அப்படின்ற ஒரு தயக்கம் இருக்கும் அவங்களுக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. இதுதான் அர்ஜுனரோட கவலையா நம்ம பார்த்தோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ், எல்லாத்தையும் வந்து தன்னை முன்னிறுத்தி யோசிக்கிற விஷயங்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. ஏன்னா எல்லாமே பகவானோட அனுகிரகத்துல இயல்பா நடக்கிற ஒரு விஷயம்தான். ஆனா வந்து என்ன பண்ணிடுவோம், நம்ம சில சமயம் நம்மள முன்னிறுத்தி நம்ம நிறைய விஷயங்களை யோசிப்போம் இல்லைங்களா. அந்த மாதிரி ஆனா அர்ஜுனருக்கு அப்படி ஒரு யோசனை வருமா? அவங்க அந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டுல உள்ளவங்களானா கிடையாது. அததான் நம்ம பார்த்தோம். ஏன்னா அர்ஜுனன் மூலியமா கலிகாலத்துல உள்ள மக்கள் எல்லாரும், அதாவது வந்து நம்ம இப்ப கலிகாலத்துல நிறைய குறைகள் உண்டு இல்லைங்களா. அதர்மம் தலை தூக்கி இருக்கும், ஆயுள் களம் கம்மி, இதெல்லாம் நம்ம பார்க்கணும் இல்லைங்களா. அப்படிப்பட்ட காலகட்டத்துல மக்களுக்கு வழிகாட்டுறதுக்கு பகவான் வந்து இப்போ இவங்களுக்கு எல்லாம் கூட இருந்தாங்க. நமக்கு அந்த மாதிரி கிடையாது, பிராப்தம் இல்லை இல்லைங்களா. அப்ப மக்களுக்கு வழிகாட்டுறதுக்காக வந்து பகவான் வந்து கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம். அப்படின்னும் போது அந்த பகவத்கீதை பாகவதம் நமக்கு வந்து சேரணும் இல்லைங்களா. அந்த ஒரு தாத்பரியத்துல அர்ஜுனருக்கு என்ன பண்ணாங்க, எதையுமே பகவான் வந்து தன்னோட டியோட்டிஸ் மூலியமா தான் கொடுப்பாங்க. அப்படின்னும் போது அர்ஜுனருக்கு அந்த மாயையை கொடுத்து அவங்களுக்கு அந்த குழப்பங்களை ஏற்படுத்தி அதன் மூலியமா அவங்க கொஸ்டின் கேட்க பகவான் என்ன பண்ணாங்க, பகவத்கீதையை உபதேசம் பண்ணாங்கன்றதான் தாத்பரியம் சரிங்களா. அப்படின்னும் போது இந்த மாதிரி நிறைய தன்னை முன்னிலைப்படுத்தி நிறைய விஷயங்கள் அவங்க மனக்குழப்பத்தோட இருந்தாங்க. இது இப்படி ஆயிடுமே, அது அப்படி ஆயிடுமே அப்படின்னு சொல்லிட்டுலாம் சரிங்களா. அப்படி இருக்கும் சமயத்துல இதுதான் சரணாகதி ஸ்லோகம் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கிறோம் சரிங்களா. 2.7 2 பேருக்கும் நட்பின் உறவு இருந்தது இல்லைங்களா. கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்குமான உறவு வந்து நட்பின் உறவு. ஆனா இந்த ஸ்லோகத்தில் எப்படி நம்ம பார்ப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானை வந்து தன்னோட குருவா அர்ஜுனர் வந்து ஏத்துப்பாங்க. தனக்கு சரியான வழிகாட்டுதல கொடுக்கணும் அப்படின்ற தாத்பரியத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க, பகவான்கிட்ட சரணாகதி அடைவாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதனால இது சரணாகதி ஸ்லோகம்னு சொல்லுவோம். நம்மளும் வந்து இதை நல்லபடியா மனப்பாடம் பண்ணி நம்மளும் என்ன பண்ணணும்,
உச்சரிக்கணும். அப்ப நம்மளும் பகவான்கிட்ட சரணாகதி அடையறதுக்கான அர்த்தம். சரிங்களா? சரி, இந்த ஸ்லோகத்துல என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து, அவங்களோட கடமை சத்திரியன் என்ன பண்ணவங்க போர் பண்ணணும் இல்லைங்களா? நாட்டை பாதுகாக்கிறதுக்காக, தர்மத்தை பாதுகாக்கிறதுக்காக போர் பண்ணணும். ஆனா அதுல அவங்களுக்கு என்ன ஏற்பட்டுது? குழப்பம். அதுக்கான காரணங்கள் தான் நம்ம பார்த்துட்டோம். அப்ப கர்மித்தனமான பலவீனத்தால் என்ன அதாவது கருமித்தனம்ன்றது கர்மங்கள், நம்ம செய்யற செயல்கள் இல்லைங்களா? இந்த செயல் செஞ்சா அதாவது பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள். அப்போ இந்த மாதிரி நம்ம போர் பண்ணா இந்த விஷயங்கள்லாம் எனக்கு நடக்குமே, பாதிப்பு ஏற்படுமே அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் அவங்க யோசிச்சதுனால கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். அப்போ அவங்களுக்கு தன்னோட தாத்தா, தன்னோட குரு, அப்புறம் எல்லாரும் அங்க உள்ள எல்லாருமே அவங்களுக்கு ஒரு வகையில தெரிஞ்சவங்க இல்லைங்களா? எல்லாருமே தன்னோட நாட்டோட பிரஜைகள் தான், இன்னும் சொல்ல போனா. அப்போ தன்னோட நாட்டுக்கிட்டே தான் அவங்க என்ன பண்ண போறாங்க? சண்டையும் போட போறாங்க இல்லைங்களா? அப்போ அதெல்லாம் அவங்களுக்கு பலவீனத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப என்ன ஆயிடுது? அவங்களுக்கு அவங்களோட பலங்களை இழந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கிறோம். இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி, நம்மளும் இப்ப இதே மனநிலையில தான் இருப்போம் இல்லைங்களா? வாழ்க்கையில நமக்கு எது நல்லது, எது சரியான பாதையில நம்ம கொண்டு போகும் அப்படின்னு நம்ம தெரியாம இருக்கோம் இல்லைங்களா? அப்ப அர்ஜுனர் என்ன சொல்றாங்க இந்த இடத்துல? இந்நிலையில் கருமித்தனமான பலவீனத்தால் கடமை எதுன்னு தெரியாம குழப்பத்துல இருக்கிறதுனால இயல்புகள்லாம் இழந்து விட்டாங்க அப்படின்றத பாக்குறீங்களா? இந்த நிலையில நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கின்றேன். இப்ப நம்மளும் அர்ஜுனரோட பக்கத்துல இருந்து நம்ம என்ன பண்றோம்? இந்த இயல்புகள் தான் நம்ம கிட்ட இருக்கு இல்லைங்களா? எது கடமை, எது கடமை இல்லை அப்படின்னு தெரியறது இல்ல. அப்புறம் நிறைய விஷயங்கள் மனசுல யோசிச்சு அதுல ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கும் இல்லைங்களா? எது நல்லது அப்படின்றது தெரியாம இருக்கும் இல்லைங்களா? அப்ப நம்மளும் என்ன பண்றோம்? அர்ஜுனர் கூடவே நம்மளும் கேட்கிறோம். நிச்சயமாக நல்லது எது என்று கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். இப்போ ரொம்ப ஹம்புலா, அதாவது டிவோட்டிஸ் அப்படின்னாலே சத்துவகுணத்தில் இருக்கணும். சரிங்களா? கிருஷ்ண பக்தின்றதே ஆரம்பமே சத்துவகுணம். அப்ப அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் என்ன வரும்னா ஹம்பிள்னஸ், அது ரொம்பவே முக்கியம். அப்ப அந்த இடத்துல அந்த ஒரு தாத்பரியம், அதுதான் அடையாளம் பக்தர்களுக்கு. சரிங்களா? அந்த ஒரு தாத்பரியத்தை நம்ம இங்க அர்ஜுனர் கிட்ட நம்ம பார்க்கிறோம். அருள் கூர்ந்து எனக்கு கூறுவீராகன்றத சொல்றாங்க. இன்னொன்னு அவங்க பகவான்கிட்ட நல்லது எது அப்படின்னு தான் கேக்குறாங்க. பிடிச்சதை செய்யணும்னு அவங்க ஆசைப்படல இல்லைங்களா? நல்லது எதுன்னு கேக்குறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நம்மளும் பகவான்கிட்ட அர்ஜுனர் கூட கேட்கிறோம். பகவான் அர்ஜுனருக்கு என்னென்ன உபதேசங்கள் கொடுத்திருக்காங்களோ அதெல்லாம் நமக்கும் பகவான் கொடுத்ததா தாத்பரியம். அர்ஜுனர் எப்படி அதெல்லாம் தன்னோட வாழ்க்கையில கடைபிடிச்சாங்களோ அதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும்? பகவானோட அறிவுரைகளை நல்லபடியா கடைபிடிச்சோம் அப்படின்னா நமக்கும் சரியான மார்க்கம் தெரியும். நம்மளும் என்ன பண்ண முடியும்? நம்மளோட நிலைப்பாட்டை அடைய முடியும், பகவானை அடைய முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா 3 டைப்ஸ் ஆஃப் காட் ரியலைசேஷன் அப்படின்றது. சரிங்களா? சிலவங்க எப்படிலாம் கடவுளை கும்பிடுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சிலவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒளியை மட்டுமே பிரதானமா கும்பிடுவாங்க. சரிங்களா? அது பிரம்மன் ரியலைசேஷன் சொல்லுவோம். இன்னொரு சிலவங்க என்ன பண்ணாங்கன்னா உருவம் இருக்கும், அதுல தியானம் பண்ணுவாங்க. சரிங்களா? பகவானுக்கு உருவம் இருக்கு அப்படின்றத உணர்வாங்க. அந்த உருவத்தின் மீது தியானம் பண்ணுவாங்க. இந்த யோகிகள் எல்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா? முனிவர்கள், ரிஷிகள்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரியான நிலைப்பாடு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது பரமாத்மா ரியலைசேஷன் சொல்லுவோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பகவான் ரியலைசேஷன் அப்படின்றது என்னன்னா பகவானை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிறது, பக்தி சேவையில ஈடுபடுறது, 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ்ல ஈடுபடுறது. அது நம்ம பார்ப்போம். சரிங்களா? பக்தி யோகத்துல நல்லபடியா அது எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம். 9 வகையான பக்திகள் என்னென்னன்றத. அதுக்கப்புறம் பகவானை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிறது. பகவானை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிறதுனா என்ன? அவங்களோட ஃபார்ம், உருவம். சரிங்களா? திருவுருவம், அதை தியானிக்கிறது. அதுக்கப்புறம் அவங்களோட பேருக்கு உள்ள மகிமை, நாமம், பகவானோட நாமத்துக்குள்ள மகிமை. அப்ப நிறைய பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறது, பகவானோட லீலைகள் அதெல்லாம் நிறைய கேட்கிறது. அப்புறம் பகவானோட குணங்கள், உயர்ந்த குணங்கள் இல்லைங்களா? ஒவ்வொரு தடையும் பகவான் அவதாரங்கள் எடுக்கிறது எல்லாமே நமக்கு அவங்களோட நமக்கு வழிகாட்டுறதுக்காக எடுத்த அவதாரங்கள் இல்லைங்களா? ராமர் அவதாரம்னா பார்த்தா கூட எப்படி ஒரு மனிதன் இருக்கணும், ஒரு அரசன் இருக்கணும், ஒரு ஹஸ்பண்ட் எப்படி இருக்கணும், ஒரு சகோதரன் எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நமக்கு நல்லபடியா அவங்க வழிகாட்டியிருக்காங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தன்னோட குணங்கள் நிறைய பகவானுக்கு அது இருக்கும். அதெல்லாம் நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கும் போது நம்ம என்ன பண்ண முடியும்? அப்ப பகவானோட நாமம்,
பெயர். சரிங்களா? அப்புறம் உருவம், அதுக்கப்புறம் லீலைகள், அவதாரங்கள், குணங்கள், இதெல்லாம் நம்ம மெடிடேட் பண்ணணும். 9 வகையான பக்தி செயல் நம்ம ஈடுபடுத்திக்கிட்டோம் அப்படின்றதான் பகவான் ரியலைசேஷன், கம்ப்ளீட் ரியலைசேஷன் சொல்லுவோம். முழுமையா பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுன்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்போ 3 டைப் ஆஃப் ரியலைசேஷன் பார்த்தோம். ஒண்ணு வந்து ஒளியின் மூலியமா வழிபாடு பண்றது, ஒளியை மட்டுமே வழிபாடு பண்றது. இன்னொன்னு வந்து உருவம் இருக்கு, அந்த உருவத்தின் மேல தியானம் பண்றது. இன்னொன்னு வந்து முழுமையா பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ ஒளியை மட்டும் வழிபாடு பண்ணோம். இதை வந்து இந்த பிக்சர் மூலியமாவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தூரத்துல இருந்து பார்த்தோம்னா இந்த ஒரு மலை முகடு மாதிரி தெரியும், அது மேல மேகங்கள் இருக்கிறது மட்டும் தெரியும். சிலவங்க அந்த அளவுக்கு தெரிஞ்சுப்பாங்க. சரிங்களா? அங்க மலை முகடுகள்லாம் இருக்கு, அது மேல மேகங்கள் இருக்கு, அதோட வந்து அவங்களோட புரிதலை நிறுத்திப்பாங்க. இன்னும் சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்சம் கிட்டக்க போய் பார்த்தாங்கன்னா அங்க நிறைய மலைகள் மேல மரங்கள் இருக்குன்றத புரிஞ்சுப்பாங்க, இல்லைங்களா? அதுக்கப்புறம் இன்னும் கிட்டக்க போகாம அதோட அந்த புரிதலை நிறுத்திப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் முன்னேறி போகாம விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் இன்னும் சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மரங்கள் கிட்ட போய் பார்ப்பாங்க. அப்ப என்ன இருக்கும், அங்க நிறைய கிளிகள்லாம் அந்த மரத்துல பழங்களை சாப்பிட்டுட்டு இருக்குன்றது தெரிஞ்சுக்கிறாங்க, இல்லைங்களா? அப்ப யாரு முழுமையா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தா, தூரத்துல இருந்து தெரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு எவ்வளவு தெரிஞ்சது, மலை முகடுகள் இருக்கு, அது மேல மேகங்கள் இருக்கு, அவ்வளவுதான். இன்னும் கொஞ்சம் அதிகமான புரிதல் யாருக்கு உண்டு, மலைகள் மேல மரங்கள் இருக்குன்றது. இன்னும் நல்லபடியா முழுமையா புரிஞ்சுக்கிட்டவங்க யாரு, மலைகள் மேல மரங்கள் இருக்கு, அதுல கிளிகள்லாம் பழங்களை சாப்பிட்டுட்டு இருக்கு. அப்ப இதுதான் முழுமையான புரிதல், இல்லைங்களா? தூரத்துல இருந்து பார்த்தவங்களுக்கு கிளிகள் இருக்கு, பழங்கள் இருக்கு மரத்துல, அதெல்லாம் தெரியவே தெரியாது, இல்லைங்களா? அப்போ இந்த 3 டைப் ஆஃப் ரியலைசேஷன் அப்படின்றத பார்க்கலாம். இதை வந்து சூரியனோடய நம்ம ஒப்பிட்டு பார்ப்போம். சரிங்களா? வெளிச்சத்தை மட்டுமே பார்த்துட்டு வெளிச்சம் இருக்கு அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுப்பாங்க. அது எங்க இருந்து வருது அப்படின்ற ஒரு தாத்பரியம்லாம் தெரியாம ஒளியை மட்டுமே பார்த்துட்டு அதோட புரிதலை நிறுத்திப்பாங்க. அதுதான் பிரம்மன் ரியலைசேஷன் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இதுதான் வந்து ஒரு முதல் நிலைப்பாடுன்னு சொல்லலாம். சரிங்களா? ஒளியை மட்டும் பார்த்துட்டு அதோட நிறுத்திக்கிறது. அடுத்த ப்ராக்ரஸ் என்னவா இருக்கும்னா, இந்த ஒளிலாம் இருக்கே, இது எங்க இருந்து வந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு கொஞ்சம் அப்படியே வானத்தெல்லாம் உத்து பார்த்தாங்கன்னா என்ன தெரியும், ஒரு வட்டமான வடிவத்துல ஒரு உருவம் தெரியும், இல்லைங்களா உங்களுக்கு? அப்போ அது சூரியன் அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு தெரியும். அதுக்கு ஒரு வட்டமான உருவம் இருக்குன்றது தெரியுது, இல்லைங்களா? அந்த அளவுக்கு ப்ராக்ரஸ் ஆயிருப்பாங்க. அதுதான் பரமாத்மா ரியலைசேஷன் சொல்லுவோம். சரிங்களா? பகவானுக்கு உருவம்னு ஒண்ணு உண்டு அப்படின்றத தெரிஞ்சுப்பாங்க. அதற்கப்புறம் அந்த சூரியனை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிறாங்க, இல்லைங்களா? ஆராய்ச்சி பண்ணி அது எவ்வளவு வெப்பத்துல இருக்கு, எவ்வளவு தூரத்துல இருக்கு, எவ்வளவு வேகத்துல சுத்துது, அது எதால செய்யப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சுக்கிறாங்க, இல்லைங்களா? அப்ப முழுமையா சூரியனை பத்தி தெரிஞ்சுக்கிறது, அதுதான் வந்து கம்ப்ளீட் நாலேஜ், இல்லைங்களா? அதுதான் பகவான் ரியலைசேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ காட் ரியலைசேஷன், பிரம்மன், பரமாத்மா, பகவான் அப்படின்னு 3 டைப் ஆஃப் ரியலைசேஷன் இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 2.13 ஸ்லோகம். படிக்கிறேன் மாதாஜி. தேஹினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேஹாந்தர பிராப்திர் தீரஸ்தத்ர நமஹ்யதி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேகத்தை உடையவனின் உடல் சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகிறது. புத்தியுடையவர்கள் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருந்தாங்க, போர் பண்ண விருப்பம் இல்லைன்னும் போது கருணை, எல்லாரும் இந்த போர்ல இறந்து போயிடுவாங்களே அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருந்தாங்க, இல்லையா அர்ஜுனர்? அப்ப அதற்கான பதில்கள் தான் பகவான் வந்து 2.11 இருந்து 30 வரைக்கும் கொடுத்திருப்பாங்க. இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் என்ன நமக்கு உணர்த்தும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆத்மாவை பத்தின விஷயங்களை நமக்கு கொடுக்கும், ஆத்ம தத்துவத்தை நமக்கு நிலைப்பாட்டுல கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்றதுதான். சரிங்களா? அப்போ இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் ஆத்மா எப்படிப்பட்டதுன்றதை நம்ம தெரிஞ்சுப்போம். அப்ப அதுல இந்த ஸ்லோகம் 2.13 என்ன பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேகத்தை உடையவனின் உடல் சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகிறது. புத்தியுடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை அப்படின்றத பார்க்கிறோம். நம்ம எல்லாருக்கும் தேகம் இருக்கு, இல்லைங்களா? கிராஸ் பாடி. பிறக்கும் போது எப்படி இருப்போம், குட்டியா இருப்போம். அப்புறம் கொஞ்சம் 5 வயசு ஆகும்போது கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிருப்போம். அப்புறம் 10, 15ல இன்னும் நல்ல வளர்ச்சி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 20, 25, 30 வயசுலயும் நல்ல ஆரோக்கியமா திரகாத்தமா இருப்போம். அப்புறம் 40, 45 அந்த மாதிரி வரும்போது கொஞ்சம் உடல்ல வலிமைகள் குறையும். அப்புறம் 60, 80 அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நம்மளோட தெம்பு குறைஞ்சு போய் கொஞ்சம் மாற்றம், அப்படியே உருவம் மாற்றம் அடையுது, இல்லைங்களா?
பிறக்கும்போது குட்டியா இருந்த உருவம் மறுபடியும் வயதாகும் போது ரொம்பவே தளர்ந்து இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோங்களா. அப்ப அந்த மனிதன் ஒருத்தவங்க தான் இல்லைங்களா. பிறக்கும்போது இருந்த அதே மனிதன் தான் அந்த வயதான சமயத்துல இருக்காங்க. அப்ப ஆத்மா ஒண்ணுதான். ஆனா அந்த உடல் மட்டும் மாற்றம் அடையுது இல்லைங்களா. அதே மாதிரிதான் இந்த ஆத்மா ஒரு பிறவியிலிருந்து இன்னொரு பிறவிக்கு போகும்போது வேறொரு உடலை எடுத்துக்குது அப்படின்றத நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம். சரிங்களா. தேகத்தை உடையவனின் உடல் சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது என்ன பண்ணுது, வேற ஒரு உடலை எடுத்துக்குது. அப்போ இந்த இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆத்மா என்னைக்குமே நித்தியமானது. அதுக்கு பிறப்பு இறப்பு கிடையாது. அது என்ன பண்ணும், ஒவ்வொரு பிறவிலையும் அது என்ன பண்ணும், வேற வேற உடலை எடுத்துக்கும். எப்படி சின்ன வயசுல குட்டி குழந்தை இருந்து அப்புறம் அப்படியே வளர்ச்சியடைஞ்சு மாற்றம் எப்படி தேகம் மட்டும் மாற்றம் அடையுதோ அது மாதிரி ஆத்மா அதே தான் இருக்கும். ஆனா அதுக்கு என்ன என்ன மட்டும் மாறும், இந்த பிறவில உடல்கள் மட்டும் மாறும். அது எப்படி மாறும், எதனால மாறும்னா அவங்களோட கர்மங்களை பொறுத்து, அவங்களோட செயல்கள் தர்மம் செஞ்சிருந்தாங்கன்னா பாபம் செஞ்சிருந்தாங்கன்னா அதற்கு ஏத்த மாதிரி பலன்ல அவங்களுக்கு வேற வேற பிறவிகள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அப்ப ஆத்மான்றது ஒரே மாதிரிதான் இருக்கும். அது பிறப்பிறப்பற்றதா இருக்கும். இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா அதுக்கு அழிவே கிடையாது. இன்னொன்னு எப்பயுமே நம்ம எல்லாரும் நித்தியமா இருப்போம். எப்பயுமே பகவானோட அரவணைப்பிலேயே இருப்போம். அதுதாங்க உயர்ந்த தாத்பரியம். நம்ம என்னைக்குமே தனிமையா இருக்கவே மாட்டோம். எப்பயுமே நம்ம கூட யாரு இருக்காங்க, நம்மளோட கிருஷ்ணா பகவான் எப்பயுமே கூட சூப்பர் சோலா இருந்துகிட்டே இருப்பாங்க, பரமாத்மாவா. அதையும் நம்ம பகவத்கீதையில நிறைய இடத்துல பகவான் நமக்கு குறிப்பிட்டு காமிப்பாங்க. எல்லோருடைய இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கிறேன் அப்படின்றத குறிப்பிட்டு இருப்பாங்க. வெறும் மனிதர்கள் கிட்ட மட்டும்தான் இருப்பாங்களான்னா கிடையாது. ஆத்மா அப்படின்னு ஒண்ணு இருந்தாலே அது கூட பரமாத்மாவா பகவான் கூடவே இருப்பாங்க. நம்ம குழந்தைங்களை எப்படி நம்ம கூடவே இருந்து வளர்க்குறோம் இல்லைங்களா, சின்ன குழந்தையில இருந்து அதை எங்கேயும் நம்ம தனியா விட்டுற மாட்டோம் இல்லைங்களா. அந்த மாதிரி பகவான் நம்மள எங்கேயுமே தனியா விட்டதே கிடையாது. நம்ம எல்லாமே நித்தியமா இருப்போம். அதே மாதிரி பகவானோட அரவணைப்பிலேயே தான் நம்ம எல்லாருமே இருப்போம் அப்படின்றது அங்க தாத்பரியம். அப்ப ஆத்மாவோட நிலைப்பாடு எப்படி இருக்கும், என்னைக்குமே நித்தியமானது, அழிவற்றது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இப்ப அர்ஜுனர் என்ன சொன்னாங்க, இந்த போர்ல எல்லாரும் இறந்து போயிடுவாங்களே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க இல்லைங்களா. அப்ப பகவான் என்ன சொல்றாங்க, ஆத்மாவுக்கு என்னைக்கு அழிவு கிடையாது, எல்லாருமே நித்தியமா தான் இருப்பாங்க. இன்னைக்கு நீ அவங்கள அழிக்கலனாலும் அந்த இறப்புன்றது அவங்களுக்கு கண்டிப்பா வரதான் போகுது இல்லையா. அதனால இது இந்த தாத்பரியத்துல நீ வருத்தப்படுறது அவ்வளவு உயர்ந்த விஷயம் இல்ல அப்படின்றது பகவான் குறிப்பிட்டு கொடுப்பாங்க. மாதாஜி 2.23 ஸ்லோகம். நைனம் சிந்தந்தி शस्त्राणि नैनं दहति पावकः नै चैनं क्लेदयन्त्यावो न शोषयति मारुतः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாததும், நெருப்பால் எரிக்கப்பட முடியாததும், நீரால் நனைக்கப்பட முடியாததும், வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாததும் ஆகும். ஆத்மா எப்பயுமே நித்தியமா இருக்கும். அதுக்கு அழிவுன்றதே கிடையாது. ஆயுதத்தால வெட்ட முடியுமானா முடியாது. நெருப்பால எரிக்க முடியுமானா முடியாது. நினைக்க முடியுமா முடியாது. அது மாதிரி வீசும் காற்றால உலர்த்தப்பட முடியுமா அப்படின்னு அதுவும் கிடையாது. சரிங்களா. எப்பயுமே நித்தியமா இருக்கக்கூடிய ஒரு வஸ்து தான் ஆத்மா அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அதுக்கு பிறப்பு கிடையாது, இறப்பு கிடையாது. என்னைக்குமே எப்பயுமே நித்தியமா இருக்கக்கூடியது, பகவானோடவே சொந்தமா இருக்கக்கூடியது, பகவானுக்கு சம்பந்தப்பட்டது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 2.36 ஸ்லோகம். अवास्यवादांश्च बहून् वदिष्यन्ति तवाहिताः निन्दन्तस्य तव सामर्थ्यं ततो दुःखतरं नु किम्. हरे कृष्ण माताजी. இப்ப பாத்தீங்கன்னா இன்னொன்னு ஆத்மாவோட சைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கூட எப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட ஹேர் டிப் இருக்கு இல்லைங்களா, நம்ம முடியோட டிப்பு அத நுனிய 10,000 தடவையா வெட்டி அதுலேருந்து ஒரு துகளை எடுத்தோன்னா எந்த அளவு இருக்கும் சைஸ், அந்த அளவுதான் ஆத்மாவோட சைஸ் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா. இப்ப இந்த ஸ்லோகம் இதுல என்ன நம்ம பார்க்கணும் பாத்தீங்கன்னா, அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர், இதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேறு என்ன இருக்க முடியும் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அர்ஜுனர் சொல்லியிருப்பாங்க இல்லையா, இன்பம் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போர் பண்றதுனால. அப்ப அதற்கான பதிலா நம்ம இந்த ஸ்லோகங்களை நம்ம பார்க்கிறோம். இப்ப என்ன சொல்லுவாங்க, இவங்க போர் பண்ண விருப்பம் இல்லைன்னு சொல்லிடுறாங்க அர்ஜுனர். சரின்னு கிருஷ்ணரும் சொல்லிடுறாங்க. சரிங்களா, போர் பண்ண வேணான்னு. உடனே துரியோதனன்லாம் என்ன சொல்லுவாங்க,
இந்த மாதிரி இரக்க குணத்தோட பாபம் வரக்கூடாதுன்னு நினைச்சு இந்த மாதிரி விஷயத்துக்காக தான் அவங்க போர் பண்ணாம விட்டுட்டாங்க அப்படின்னு நினைப்பாங்களா? கிடையாது. எங்களை பார்த்து பயந்து போயிட்டாங்க. எங்ககிட்ட 11 அக்ரோனி சேனைகள் இருக்கு, அவங்க கிட்ட 7 தான் இருக்கு. அப்ப எங்களை பார்த்து அவங்க பயந்து போய் தான் இந்த போரை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்ப அது என்ன ஆகும்? ரொம்பவே கஷ்டமா இருக்கும். இப்ப திறமையோட உள்ளவங்க அவங்கலாம், ரொம்ப நல்லவங்க அவங்கலாம். அப்படி இருக்கும்போது அவங்கள வந்து திறமை இல்லாதவங்கன்னு சொல்லும்போது அது ரொம்பவே வருத்தத்தை தரக்கூடிய ஒரு விஷயம் இல்லைங்களா? அதுதான் இங்க பகவான் சொல்றாங்க. அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர். இதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேறு என்ன இருக்க முடியும்? நிஜமாலுமே பயந்து போய் போற விட்டு இருந்தா தோத்து போயிடுவோம்னு பயந்து விட்டு இருந்தா பரவாயில்ல. ஆனா அவங்க அந்த மாதிரி காரணத்தினால விடல. அவங்க என்ன பண்றாங்க? இரக்க குணத்தோட, சத்துவ குணத்தோட எல்லாரும் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் அவங்க போர் பண்ண விருப்பம் இல்லைன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்ப அந்த தாற்பயத்தை அவங்க யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. உன்னோட திறமையை தான் எல்லாரும் நிந்திப்பாங்க. அது ரொம்பவே வலிய தரக்கூடிய விஷயம் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தஜி 2.37 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டிவோட்டிஸ் நான் வந்து சாட்ல இப்போ அட்டெண்டன்ஸ் லிங்க் போட்டிருக்கேன் டிவோட்டிஸ், அது மட்டும் கொஞ்சம் எல்லாரும் மார்க் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हतो वा प्राप्यसि स्वर्गं जित्वा भोगस्यसे महीं तस्मात् उत्तिष्ठ कौन्तेय युद्धाय कृतनिश्चयः. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் ஸ்வர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகனை அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் இருந்து போர் புரிவாயாக அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ பகவான் என்ன சொல்றாங்க? இன்பம் இல்லை நீ சொன்ன இல்லையா? அப்படி கிடையாது. நீ வந்து போர் பண்ணேன்னா உனக்கு அதுல வந்து வெற்றி அடைஞ்சனா உனக்கு என்ன கிடைக்கும்? ராஜ்யம் கிடைக்கும் இல்லைங்களா? அர்ஜுனருக்கு ராஜ்யமே கிடைக்கும். அது சந்தோஷம்தான். அதே தோல்வி அடைஞ்சா, போர்ல ஒருவர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்வர்க்கம் கிடைக்கும். எதனால? அவங்க வந்து தர்மத்திற்காக, பகவானுக்காக தான் போர் பண்ண போறாங்க இல்லைங்களா? தன்னோட சொந்த சந்தோஷத்துக்காக அவங்க போர் பண்ண போறது இல்ல. முழுக்க முழுக்க பகவானோட விருப்பத்துக்காக. அதுதான் வந்து தாத்பரியம். எப்பயுமே டிவோட்டிஸ் என்ன பண்ணணும்னா பகவானோட விருப்பத்திற்காக. ஒரு குடும்பத்துல பெரியவங்க இருப்பாங்க, அவங்களோட விருப்பப்படி சரியான பாதையில அந்த குடும்பத்துல உள்ள எல்லாரும் இருப்பாங்க இல்லைங்களா? அதே மாதிரி பகவான் தான் எல்லாத்துக்கும் சர்வ காரணம் உயர்ந்தவங்க என்பது அவங்களோட புரிதலோட அவங்களுக்காக ஒரு செயல்களையும் நம்ம செய்யும் போது அது சரியான பாதையில நம்மள கொண்டு போகும். அப்போ அதே மாதிரி அர்ஜுனர் இப்ப என்ன பண்றாங்க? பகவானுக்காக, தர்மத்திற்காக போர் பண்றாங்க இல்லைங்களா? அப்படின்னும் போது அவங்களுக்கு என்னதான் கிடைக்கும்? அது பாப செயல் கிடையாது இல்லைங்களா? ஸ்வர்க்கம் தான் கிடைக்கும். அப்போ போர்ல நீ இறந்தால் உனக்கு ஸ்வர்க்கம், இருந்தால் உனக்கு ராஜ்யம். எப்படி பார்த்தாலும் உனக்கு என்னது? சந்தோஷம் நிச்சயமா உண்டு. அதனால எழுந்து போர் பண்ணு அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். இதுதான் அதுக்கான பிக்சர். மத்தஜி 2.40 ஸ்லோகம். नेहाभिक्रमनाक्षोऽस्ति प्रत्यवायो न विद्यते स्वल्पम् अप्यस्य धर्मस्य त्रायते महतोपयात्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை. இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? இது வந்து 3வது கொஸ்டின் அர்ஜுனர் வச்சாங்க இல்லைங்களா? பாப செயல். போர்ல வந்து எல்லாரும் இறந்து போயிடுவாங்க, அவங்கதான் அதர்மம் பண்றாங்க, நம்மளும் ஏன் அவங்க கூட சேர்ந்து அதர்மம் பண்ணணும்? பாபம் வந்து சிறுமைன்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அப்போ அதற்கான பதிலா பகவான் வந்து 2.38 இருந்து 53 வரைக்கும் கொடுத்திருப்பாங்க. என்ன அப்படின்னா, இப்ப இவங்க எதுவும் தன்னோட சந்தோஷத்துக்காக இவங்க இந்த செயலி செய்யல, பகவானுக்காக செய்யறாங்க இல்லைங்களா? அப்ப அது பக்தி தொண்டுதான் இல்லைங்களா? இது எப்படின்னா நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம், பகவான் எதுக்கு போர் பண்ணணும்னு சொல்றாங்க? ஆக்சுவலா சண்டை போடுறது நல்ல விஷயம் இல்லையே அப்படின்னு வந்து தோணும் இல்லைங்களா? ஆனா இப்ப வந்து ஆர்மி பீப்புள் இருக்காங்க, போலீஸ் இருக்காங்க அப்படின்னா நம்ம அவங்களாம் என்ன பண்ணுவாங்க? தண்டிப்பாங்க தவறுகள் செய்யறவங்கள. இதே வந்து ஆர்மியில இருக்கிறவங்களும் சரி, போலீஸா இருந்தாலும் சரி தண்டிப்பாங்க இல்லைங்களா? தவறுகள் செய்யறவங்கள. அப்ப அதெல்லாம் வந்து பாபத்துல வந்து சேருமானா? கிடையாது. அவங்க யாருக்காக செய்யறாங்க? இது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், கண்ட்ரியோட பாதுகாப்புக்காக அதை செய்யறாங்க இல்லைங்களா? அப்ப அது வந்து பாபம்ல வந்து சேருமானா? கிடையாது நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி ஒரு தாற்பயம் தான். பகவான் வந்து என்ன சொல்றாங்க? பகவானுக்காக செய்யறது, தர்மத்துக்காக செய்யறதுன்னு போது அது பாப செயல் வராது அப்படின்னு தான் பார்க்கிறோம். அது பக்தி சேவையில வந்துடும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை. எதுல? பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதுல நமக்கு என்னைக்குமே என்ன ஏற்படாது? குறைவோ இழப்போ ஏற்படாது அப்படின்றத பார்க்கிறோம். ஏன்னா நம்ம எந்த ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டு இந்த உலகத்துல நம்ம அடைஞ்சாலும் அது இந்த
பிறவியோட முடிஞ்சிடும் இல்லைங்களா? அது பணமா இருக்கட்டும், இல்லைன்னா நல்ல உறவுகளா இருக்கட்டும், இல்லைன்னா நம்ம பேர் புகழ் சம்பாரிச்சதா இருக்கட்டும், அது எல்லாமே இந்த பிறவியோட முடிஞ்சிடும். ஆனா பக்தி அப்படின்றது மட்டும் எப்பயுமே என்ன ஆகும்? அப்படியே தான் இருக்கும். சரிங்களா? எப்படி ஆத்ம நித்தியமோ, பகவான் நித்தியமோ, அதே மாதிரி பக்தியும் நித்தியமானது. இப்ப நிறைய பேர் பகவத்கீதை கிளாஸ்ல அட்டென்ட் பண்றது இல்ல இல்லைங்களா? ஆனா நம்ம எல்லாம் அதுல வந்து ஆர்வத்தோட அட்டென்ட் பண்றோம் அப்படின்னா நமக்கு மட்டும் எப்படி அந்த ஒரு இன்வால்மெண்ட் புரிதல் எப்படி பிடிச்சிருக்கு? எதனால அந்த விருப்பம் நமக்கு மட்டும் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பிறவிகள்ல நம்ம என்ன பண்ணிருப்போம்? ஆன்மீகத்துல ரொம்ப நாட்டம் உள்ளவங்களா இருந்திருப்போம். அப்ப அந்த ஆன்மீகம் அப்படின்றது, பக்தின்றது எப்பயுமே நித்தியமானது. பிறவிக்கு பிறவி அது வந்து மாறுபடாது. சரிங்களா? அதனாலதான் இவ்வளவு வித்தியாசங்கள். இப்ப நிறைய பேர் வந்து வர்றது இல்ல. ஆனா நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம், விருப்பப்படுறோம், இன்னும் நிறைய தடவை கேட்கவும் ஆசைப்படுறோம் அப்படின்னா, நமக்கு நிறைய பிறவிகள்ல அந்த பக்தியில நம்ம ஈடுபட்டிருப்போம். அந்த சுக்ருத்தின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுதாங்க அர்த்தம். அந்த மாதிரி பக்தி சேவைன்றது என்னைக்குமே குறையவோ இழப்போ அதுல ஏற்படாது. இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் பக்தி சேவையில நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஈடுபட்டாலும் அந்த முன்னேற்றம் இருக்குதுங்களா, அது என்ன பண்ணுமா நமக்கு மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். என்ன அந்த பயங்கரமான பயம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பிறப்பிறப்பு சுழற்சி. சரிங்களா? அதுதான் இருக்கலே மிகவும் பயங்கரமான ஒரு பயம் இல்லைங்களா? அப்ப அதுல இருந்து நம்மள என்ன பண்ணும்? பக்தி சேவை நம்மளை பாதுகாக்கும் அப்படின்னு தான் இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து ராவணன் கூட இருந்தும் விபீஷ்ணர் என்ன பண்ணாங்க? பக்தியோட இருந்தாங்க ராமர் மேல இல்லைங்களா? அந்த மாதிரி அவங்க பக்தியோட இருந்து பக்தி சேவையில் ஈடுபட்டதுனால அவங்களுக்கு என்ன கிடைச்சது? ராஜ்யம் கிடைச்சது, இலங்கையே கிடைச்சது இல்லைங்களா? அதே மாதிரி ஹனுமனும் என்ன பண்ணாங்க? ராமருக்கு உதவியா இருந்தாங்க அப்படின்ற நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி பக்தி சேவையில் ஈடுபடும் போது அவங்களுக்கு என்ன ஏற்படாது? குறைவோ இழப்போ ஏற்படாது. இந்த எலி இருக்கு இல்லைங்களா? இது வந்து பத்ம புராணத்துல ஒரு கதை இது. இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விளக்கு எரிஞ்சு நின்னு இருக்கும். நிக்கும் சமயத்துல ஒரு ரெட்டா இருக்கும் இல்லைங்களா? அத அந்த எலி பார்க்கும். அது பார்த்தோன்னே அது ஏதோ பழம் போல இருக்குன்னு நினைச்சு அதை போய் எடுத்து சாப்பிட போகும். சரிங்களா? அப்ப என்ன ஆயிடும்னா அந்த நெருப்பு அதோட முடியில பட்டு அந்த எலி வந்து வலியில வந்து துடிக்கும். ஆனா அதுவே வந்து என்ன ஆயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் வந்து அதை வந்து தாங்கிட்ட எடுத்துப்பாங்க அப்படின்றதாங்க தாத்பரியம். சரிங்களா? அப்ப இதுதான் சின்ன ஒரு முயற்சி கூட பக்தி சேவையில அது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய பயத்திலிருந்து காக்கும், பிறப்பிறப்பு சுழற்சியில நம்மள மீட்டெடுக்கும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி ஸ்லோகம். व्यवसायात्मिका बुद्धिर्येके गुरुनन्दन बहुशाखा यहनन्ताश्च बुद्धयो व्यवसायिनाம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பர். சரிங்களா? எந்த வழியில? பக்தி சேவையில யார் தன்னை ஈடுபடுத்திக்கிறாங்களோ அவங்க எப்படி இருப்பாங்களாம்? திடமான உறுதியோட இருப்பாங்க. தர்மத்தின் வழியில இருக்கணும், பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடணும். ஒரே சிங்கிள் போக்கஸ்டா இருப்பாங்க. எப்பயுமே நம்ம ஒரு வேலையை உன்னிப்பா முழு கவனத்தோட பண்ணணும், அது பெர்ஃபெக்டா இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி இவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, பக்தி சேவையில உள்ளவங்க உறுதியா ஒரே திடமான நம்பிக்கையில இருப்பாங்க. அர்ஜுனர் வந்து குருவியோட கண்ணு மட்டும் தெரியுது அப்படின்னு பார்த்து போக்கஸ்டா இருந்தாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி பக்தி மட்டுமே பிரதானம். இவர்கள் லட்சியம் ஒன்றே, பக்தி தான் பிரதானம் அப்படின்ற மாதிரி அவங்க இருப்பாங்க. அது சார்ந்தே மகான் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அவங்க செய்வாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். குரு வம்சத்தின் செல்வனே, உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொண்டது. இப்ப பக்தி சேவையில ஈடுபடாம இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன நமக்கு ஏற்படும்? நம்ம மனம் இருக்கு இல்லைங்களா? அது நிறைய இந்த ஜட உலகத்தில் உள்ள ஆசைகள் எல்லாம் பார்க்கும். அதெல்லாம் பார்த்தோன்னா அது நிறைய ஆசை, ஒரு ஆசை மட்டும் படாது, நிறைய ஆசைகளை அது மனசுல வளர்த்துப்போம் இல்லைங்களா? அப்ப அது எப்படி இருக்கும்? நிறைய உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொண்டது. ஒரு ஆசை அடையறதுக்கு அதுக்கு நிறைய கவலைகள், ஏக்கங்கள், பிரயத்தனங்கள். அது மாதிரி பல ஆசைகள் நம்ம வச்சிருப்போம். அப்ப அதுக்காக நிறைய ஏக்கங்கள், கவலைகள், பிரயத்தனங்கள். இப்படியே நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஒரு அமைதி இல்லாம ஒரு எதிர்பார்ப்போட ஏக்கத்தோட இருக்கும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப பக்தின்றது சிங்கிள் போக்கஸ்ட். பகவானுக்காக நம்மளோட கடமைகளையும் செய்யணும். எந்த இடத்துல நம்ம கடமைகளை விட்டுடணும் அப்படின்னு பகவான் சொல்லவே இல்லை. கடமைகளை செஞ்சுக்கிட்டே நம்ம பக்தி சேவையில் ஈடுபடணும். அப்படி இல்லாத பட்சத்துல என்ன ஆயிடும்? பிடிமானம் இல்லாம நம்மளோட வாழ்க்கை இருக்கும். பல கிளைகளை கொண்டது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 2.47. 47 மாதாஜி. எஸ் மாதாஜி. कर्मण्येवाधिकारस्ते मा फलेषु कदाचन मा कर्मबलहेतुर्भूत् मा ते सङ्गोऽस्त्व अकर्मणि.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப பதில் 4 அதாவது ஃபேமிலி ட்ரெடிஷன் பாதிக்கப்படும் சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அதற்கான பதில் வந்து இந்த ஸ்லோகத்துல உண்டு. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை அப்படின்றத பகவான் தெளிவா குறிப்பிட்டு கொடுத்துட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே நமக்கு அதிகாரம் உண்டு, செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. இப்ப அர்ஜுனன் வந்து சண்டை போட போறாங்க. சத்திரியன்ற பட்சத்துல அவங்க நாட்டை பாதுகாக்கிறதுக்காக சண்டை போடணும் இல்லைங்களா? அப்ப அது கடமை, அத கடமையா மட்டும் செய்யணும், பலன்கள்ல அதிகாரம் கிடையாது அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பாக்குறோம். உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. இப்ப போர் பண்ண போறாங்க இல்லைங்களா? அதுக்கெல்லாம் அர்ஜுனரையே காரணம் அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிறதுன்றது சரியான தாத்பரியம் கிடையாது. இதற்கான விளக்கம் வந்து நம்ம 18வது அத்தியாயத்துல பார்ப்போம். ஒரு செயல் நடக்கணும்னா 5 விஷயங்கள் ஒண்ணு கூடி வந்தாதான் அந்த செயல் நல்லபடியா நடக்கும். சரிங்களா? அது நம்ம 18வது அத்தியாயத்துல பார்ப்போம். அப்படின்போது உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. எப்பயுமே நம்ம சொல்லுவாங்களா, இந்த செயல் என்னால் நடந்தது, இதுக்கு நான் தான் காரணம். ஆனா அந்த மாதிரி கிடையாது அப்படின்னு பகவான் சொல்றாங்க. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. அதே மாதிரி சரி, எதுக்கு இந்த இதெல்லாம் செஞ்சுட்டு, பக்தி சேவை தானே சிறந்தது, அப்ப பேசாம தவம் பண்ணி காட்டுல போய் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துடலாம் அப்படின்றதும் சரியான ஒரு நிலைப்பாடு கிடையாது. ஏன்னா கடமையை சரிவர செய்யணும் அப்படின்னா நம்ம இங்க பார்க்கிறோம். ஏன்னா நம்ம கடமை அப்படின்றது என்னன்னா, இந்த சரீரம் இருக்கு இல்லைங்களா, நம்மளோட சரீரம், அதை பாதுகாக்கிறதுக்காக நம்மளுக்கு கடமைகள் செய்வோம், செயல்கள் செய்வோம் இல்லைங்களா? அதை பாதுகாக்கிறதுக்காக நம்மளுக்கு ஒரு பசி, தாகம், தூக்கம், இருக்கிறதுக்கு இடம், இதுக்காகயாது இல்லைன்னா நம்ம இன்னொருத்தவங்களுக்கு பாரம் ஆயிடுவோம் இல்லைங்களா? அப்போ எல்லாருமே என்ன பண்ணணும், தன்னோட கடமைகளை செய்யணும். அததான் இங்க பகவான் சொல்றாங்க. பக்தி மார்க்கத்துக்கு நான் வரேன், அதனால ஃபேமிலியை விட்டுடுறேன், என்னோட எல்லா கடமைகளையும் விட்டுட்டு நான் வந்து சந்நியாசம் வாங்கிக்கிறேன். அதை வந்து இங்க வந்து பகவான் எந்த இடத்துலயும் சொல்லல. உனது கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் எண்ணாதே அப்படின்றத இங்க குறிப்பிடுறாங்க. ஆனா எப்படி செய்யணும் அந்த கடமைய? அதை வந்து பலனை எதிர்பார்க்காம செய்யணும். நம்ம இப்ப நம்ம குழந்தைங்களுக்கு எல்லாம் செய்யறோம் இல்லைங்களா? நிறைய செய்வோம். அவங்களுக்கு என்னென்ன தேவைன்றத அவங்க கேட்காமலேயே 200% எல்லாத்தையும் செய்வோம். ஏதாவது ஒண்ணு எதிர்பார்ப்போம் அவங்க கிட்ட, நாளைக்கு பெருசானதை நம்மள நல்லபடியா பாத்துப்பாங்க, அந்த மாதிரி ஏதாவது கால்குலேட் பண்ணி நம்ம பண்ணுவோமா? பண்ண மாட்டோம் இல்லைங்களா? முழுக்க முழுக்க அன்பு, தன்னோட பிள்ளைக்கு இருக்கிறதுல பெஸ்ட் எல்லாம் கிடைக்கணும்ட்டு 200% எஃபர்ட் போட்டு எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்போம் இல்லைங்களா? அப்ப எதிர்பார்க்காம செய்யறதுன்றது நம்மளுக்கு ஒன்றும் புது விஷயம் கிடையாது. அன்பு எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல நம்ம எதிர்பார்க்க மாட்டோம் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரிதான் நம்மளோட செயல்கள் எல்லாத்தையும் பகவானுக்காக செய்யணும், பலனை எதிர்பார்க்காம செய்யணும். செயலை செய்யாம இருக்கணும்னு நம்ம ஒரு நாளும் நம்ம நினைக்கவே கூடாது அப்படின்றத பகவான் இந்த ஸ்லோகத்துல நமக்கு குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. சித்தமுனி இப்ப நிறைய அறிகுறிகள்லாம் சொன்னாங்க இல்லைங்களா? பகவான் வந்து எப்படி எல்லாம் வந்து இருக்கணும்னு, பற்றுதல் இல்லாம இருக்கணும்னா, அப்ப அந்த மாதிரி உள்ளவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து அர்ஜுனர் கேட்டிருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி உள்ளவங்களோட நிலைப்பாடு, அதாவது இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பற்றுதல் இல்லாம இருக்கிறவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இதுல பார்ப்போம். அவங்கள சித்தமுனி அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அறிகுறிகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகின்றான். இந்த புலன்கள் இருக்கு இல்லைங்களா, நமக்கு 5 புலன்கள், அதெல்லாம் திருப்தி பண்ணக்கூடிய செயல்கள், விருப்பங்கள், அது எல்லாத்தையும் அவங்க என்ன பண்ணிடுவாங்க, விட்டுடுவாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பேச்சு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்பம், துன்பம், பயம், கோபம் இவற்றின் பாதிப்பு இல்லாமல் இருக்கும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்புறம் எப்படி இருக்கிறான் அப்படின்னா, ஆமை தன் ஓட்டிற்குள் உடலை சுருக்குதல் போல அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எப்படி நடந்து கொள்கின்றான், ஆசையிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இதெல்லாம் வந்து இந்த ஜட உலகத்தில் உள்ள செயல்கள் செய்யும் சமயத்திலையும், ஆனா பற்றுதல் இல்லாம செய்யும்போது அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான தாத்பரியம் தான் இந்த ஸ்லோகங்கள்லாம். இப்ப பார்க்கும்போது நமக்கு இதுல வந்து முதல் தடவை பார்க்கும்போது நமக்கு இதுல ஒரு அவ்வளவு ஆழ்ந்த ஒரு புரிதல் இல்லாம இருக்கும் இல்லைங்களா? ஆனா பகவத்கீதை முழுமையா நம்ம தெரிஞ்சுக்கும் சமயத்துல இது எல்லாமே நமக்கு ஒரு நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். ஆசையிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை, எதனால இந்த ஜட உலக ஆசைகள்ல நம்ம விடுபடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜட உலகத்தில் உள்ள ஆசைகள்ல நம்ம ஈடுபடப்பட நமக்கு என்ன ஏற்படும், கர்ம பந்தம் ஏற்படும். அப்ப கர்ம பந்தம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது என்ன ஆகும், நமக்கு மறுபடியும் பிறப்பிறப்பு சுழற்சியில நம்மள இட்டுட்டு போகும். அப்போ அந்த மாதிரி கர்ம பந்தம் இல்லாத ஒரு செயல்கள் நம்ம எப்படி, ஆசைப்படாம இருக்கவே கூடாது. ஆசைப்படுறது நம்மளோட இயல்பு, அதை படணும். ஆனா எப்படி ஆசைப்படணும், பகவானை ஆசைப்படணும்,
தர்மத்தின் வழி நடக்கணும், நல்ல செயல்களை செய்யணும், அந்த மாதிரி ஆசைகள் நம்ம வளர்த்துக்கணும். பற்றற்ற செயல்களை செய்யற ஆசைகள், பக்தி சேவை எல்லாமே பற்றற்ற விஷயங்கள். சரிங்களா? அப்படிப்பட்ட செயல்கள். இப்ப அர்ஜுனர் போர் தான் பண்றாங்க. ஒரு சத்திரியன் போர் பண்றதுதான் அவங்களோட டியூட்டி. ஆனால் அதுல அவங்களுக்கு அந்த பாபங்கள்ல பங்கெடுக்காம இருக்காங்க அப்படின்னும் போது அது பக்தி, பகவானுக்காக தர்மத்துக்காக செய்யறாங்கன்றத நம்ம பார்க்கணுங்களா? அதே மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கையிலயும் நம்ம எந்த ஒரு ஆசையும் நம்ம என்ன பண்ணணும், பகவான் சம்பந்தப்பட்ட விஷயமா தர்ம வழியில பக்தி சேவையில ஈடுபடும் போது நம்ம செயல்களையும் நம்ம செய்வோம். இப்ப நம்ம சாப்பாடே சாப்பிடுறோம், பிரசாதமா எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது என்ன ஆகும், நமக்கு பியூரிபிகேஷனை கொடுக்கும். அப்ப நம்ம செயலையும் நம்ம அதுல பண்ணுவோம், ஆசை நிறைவேறும். அதே சமயத்துல அது பகவானுக்கு நம்ம ஆஃபர் பண்ணி நம்ம அன்பை செலுத்தினதுக்கு அப்புறம் எடுத்துக்கிற தாத்பரியம் அப்படின்னு. அப்ப நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் நம்ம பகவத்கீதை 18 days நம்ம பார்த்ததுக்கு அப்புறம் இந்த புரிதல் எல்லாம் நமக்கு நல்லபடியா தெரிய வரும். சரிங்களா? அப்ப மொத்தமா சித்தமுனி அப்படின்னா என்னன்னா, இந்த ஜட சம்பந்தப்பட்ட ஆசைகள்ல இருந்து தன்னை விலக்கி வச்சுக்கிறது. எதனால அப்படி விலக்கி வச்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு பிறப்பிறப்பு சுழற்சியில இருந்து நம்மள மீட்டு பகவான் கிட்ட முக்தி அடையறதுக்கான தாத்பரியம் நமக்கு வேணும் இல்லைங்களா, அதற்காக அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 2.55 ஸ்லோகம். ஸ்ரீ பகவான் வாச்ச பிரஜாஹதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான் ஆத்மன்யேவாத்மனா துஷ்ட ஸ்திதித பிரஜ்ஞஸ்ததோச்யதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் கூறினார், பார்த்தனே, எப்போது ஒருவன் தமது மன கற்பனைகளினால் எழும் புலனுணர்ச்சிக்கான எல்லா ஆசைகளும் துறந்து தூய்மையடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகின்றான் அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ ஒருவன் தமது மன கற்பனைகளால் எழும் புலனுணர்ச்சிகளுக்கான ஆசைகளை துணர்ந்து, நம்ம மனம்தான் ஆசைப்படுது இல்லைங்களா நிறைய விஷயங்களை. அப்ப அந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து நம்மளை விலக்கி, சரிங்களா, விலக்கினா உடனே சந்நியாசம், எல்லாத்தையும் இந்த உலகத்துல எதையுமே என்ஜாய் பண்ணக்கூடாது அப்படின்றது கிடையாது. கிருஷ்ண பக்தின்றதே என்ஜாய்மெண்ட் தான். சரிங்களா? ஏன்னா நம்ம அன்பை பகவான்கிட்ட வெளிப்படுத்துவோம். அதுலயே பகவானுக்கு செய்யும் போது நமக்கும் என்ன ஏற்படும், சந்தோஷம் ஏற்படும். சரிங்களா? எதுலதான் நம்ம ஈடுபடக்கூடாது, பலனை தரக்கூடிய விஷயங்கள்ல, முக்கியமா பர்டிகுலரா சொல்லணும்னா அதர்மங்கள்ல நம்மள ஈடுபடுத்திக்கவே கூடாது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப ஆசைகளையும் துறந்து தூய்மையடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ. சரிங்களா? ஆத்மாவுக்கு இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது இல்லைங்களா? அப்ப அந்த ஒரு நிலைப்பாட்டுல யாரு இருக்காங்களோ அவங்க தெய்வீகமான உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகின்றான் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மாதாஜி ஸ்லோகம் 62, 63 ரெண்டுமே வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. ஓகே. த்யாயதோ விஷயான் பும்ஸ சங்கஸ்தேஷு பஜாயதே சங்காத் சஞ்சாயதே காமஹ காமாத் क्रोधो விஜாயதே क्रोधात् भवति सम्मोहः सम्मोहात् समृद्धि विप्रमः समृद्धिप्रंशात् बुद्धिनाशो बुद्धिनाशात् प्रणश्यति. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப பாத்தீங்கன்னா 62, 63 ஸ்லோகங்கள். சரிங்களா? இது நம்மளுக்கு ஆரம்ப நிலையில, பக்தியில நம்மளாம் ஆரம்ப நிலையில இருக்கோம் இல்லைங்களா, நமக்கு ஒரு நல்ல ஒரு விளக்கத்தை கொடுக்கக்கூடிய, புரிதலை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம். ஏன்னா இப்ப நம்ம ஸ்தித முனி பார்த்தோம், ஆசைப்படக்கூடாது, ஆசைப்பட்ட என்னாகும், நம்மளுக்கு இந்த பந்தம் ஏற்படும், கர்ம பந்தம் இல்லைங்களா. அது தர்மம் பண்ணோம்னா நல்ல நல்ல சந்தோஷங்களை அனுபவிப்போம், அதே அதர்மம் பண்ணோம்னா நரகத்துல போய் கஷ்டங்களை அனுபவிப்போம் அப்படின்றத நம்மளுக்கு கர்ம பந்தம்னு சொல்லுவோம். அப்ப அதுல இருந்து நம்மள வெளியில கொண்டு வரணும். ஏன்னா நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்கோம், சிலவங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க, சிலவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லைங்களா. அதுலயும் பாத்தீங்கன்னா நல்லது செய்யறவங்களா ரொம்ப கஷ்டப்படுவாங்க, தவறான வழியில இருக்கிறவங்களா ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அதுக்கெல்லாம் நிறைய உள்ள அர்த்தங்கள் உண்டு. அதில் நீங்க level 2, level 3, level 4 போகும்போது நிறைய விஷயங்கள் கேட்க கேட்க உங்களுக்கு அதுக்கெல்லாம் புரிதல், பாகவதம் கேட்கும் போது உங்களுக்கு அதுக்கான புரிதல் நல்லபடியா ஏற்படும். இப்போதைக்கு கர்ம பந்தம் அப்படின்றது ஒண்ணு இருக்கு, அதனால நம்மளுக்கு பிறப்பிறப்பு சுழற்சி ஏற்படுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்ப அதற்கான காரணம் என்ன அப்படின்றதுதான் பகவான் இந்த ஸ்லோகங்கள்ல கொடுத்திருக்காங்க. என்னன்னா, புலநோக்கு பொருட்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்து கொள்கின்றான். இந்த ஸ்லோகத்தை நம்ம நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டோம்னாலே நம்ம எதன் மேல் ஆசைப்படணும், எதன் மேல் ஆசைப்படக்கூடாதுன்றது நம்மளுக்கு தெரிய வந்துடும். சரிங்களா? அந்த பற்றுதலில் இருந்து காமமும் காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன.
அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். கோபத்திலிருந்து பூர்ண மயக்கமும் மயக்கத்தினால் நிலை இழப்பும் ஏற்படுகிறது. நினைவு குழம்புவதால் அறிவு இழக்கப்படுகிறது. அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்வில் வீழ்கின்றான் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப 8 காரணங்கள் இருக்கு. அதுதான் நம்ம இந்த சார்ட்ல பாக்குறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, புலன்கள் ஈடுபடும் பொருட்கள், மனம் இருக்கு இல்லைங்களா, நம்மளோட இதயம், மனம், அது என்ன பண்ணும், ஏதாவது ஒண்ணு பார்க்கும். புலன்கள் இருக்கு இல்லைங்களா, நமக்கு அதன் வழியா தெரிஞ்சுக்கும். நிறைய விஷயங்களை பாக்குறோம் நம்ம தினப்படி. அப்ப அது மேல நம்மளுக்கு என்ன ஏற்படும், ஒரு இணைப்பு ஏற்படும் இல்லைங்களா, ஒரு ஆசை ஏற்படும். இந்த பிள்ளைக்கு ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிச்சிருக்கு, அப்ப அது மேல ஒரு இணைப்பு ஏற்படும். அப்ப அந்த ஐஸ்கிரீம் சாப்பிடணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்திருக்கும் இல்லைங்களா. அப்ப அந்த ஆசை அதிகமாக அதிகமாக, இது ஒரு சின்ன குழந்தைக்கு, அது பெரியவங்கன்னா பணம், பேர், புகழ், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களுக்குன்னு ஒரு ஆசைகள் இருக்கும் இல்லைங்களா. அதாவது பார்க்க பார்க்க புலன்கள் ஈடுபடும் பொருட்கள், நம்மளோட புலன்கள் பார்க்கக்கூடிய, கேட்கக்கூடிய, உணரக்கூடிய பொருட்கள், அது மேல இணைப்பு ஏற்படும். அந்த இணைப்பு என்னவாகும், ஆசை, காமமா மாறும். அதுவும் பார்த்திருக்கோம், சின்ன பிள்ளைங்களா ஏதாவது ஒண்ணு கேட்பாங்க, வாங்கி தர மாட்டோம் சொன்னா உருண்டு உருண்டு அழுவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி ஆசை மனசுல எப்படியாவது நம்ம அத்தர்மம் பண்ணியாவது அதை நம்ம அடைஞ்சிடணும் அப்படின்ட்டு. அப்படியும் அது கிடைக்காத பட்சத்துல கோபம் வரும். கோபம் வரும்போது மாயை, மயங்கிய நிலை. ஏன்னா கோபம் வரும்போது நம்ம என்ன பேசுறோம், என்ன செய்யறோம் அப்படின்றது நம்மளுக்கு தெரியாமலே போயிடும் இல்லைங்களா. அப்ப நினைவு குழம்பிய நிலையில இருக்கும். அதனால அறிவிழப்பு, செய்யக்கூடியாத செயல்கள்லாம் செய்யறது, அதர்மமாவது பண்ணி தன்னோட ஆசை நிறைவேற்றிக்கிறது அப்படின்ற ஒரு தாற்பயம். அப்ப அதர்மமாவது பண்ணி, யாராவது எப்படியாவது போட்டும், எனக்கு நான் ஆசைப்பட்டது கிடைச்சா போதும் அப்படின்னு அதர்மம் பண்ணும்போது என்ன ஆயிடும், பாபத்தை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப பாபத்தை செய்யும் போது என்ன ஆயிடும், பாப கணக்குல மறுபடியும் இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில அவங்க விழுந்துடுறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அந்த தண்டனை அனுபவிப்பாங்க, மறுபடியும் பிறப்பு இறப்பு சுழற்சியில அவங்களை ஈடுபடுத்திக்கிறாங்கன்றத பாக்குறோம். அப்ப ஆரம்பம் என்ன, புலன்கள் ஈடுபடும் பொருட்கள், அதுல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. அப்ப ஆசை அப்படின்றது எல்லாருக்கும் உள்ளது இயல்பு. ஆசைப்படாம இருக்கணும்னா அது ரொம்ப கடினம். ஏன்னா மனம், புலன்கள் எல்லாமே ரொம்ப ஆக்டிவானது. நம்ம தூங்கும் போது கூட ஆக்டிவா தான் இருக்கும் இல்லைங்களா, புலன்களும் மனமும். அப்படிப்பட்ட ஒரு ஆக்டிவான ஒரு வஸ்துவை நம்ம ஆசைப்படக்கூடாதுன்னு கண்ட்ரோல் பண்ணோம்னா அது நிலைப்பாட்டுல இருக்காது இல்லைங்களா. அப்ப நம்ம என்ன பண்ணணும், ஆசைப்படணும். யார் மேல, பகவான் மேல ஆசைப்படணும், பக்தி சேவையில ஆசைப்படணும், அதுல நம்மள ஈடுபடுத்திக்கணும். நிறைய பகவான், இப்ப கோயிலுக்கு போறது, பகவத்கீதை பாகவதம் கிளாஸஸ் அட்டென்ட் பண்றது, பகவானை பத்தி நிறைய கேட்கறது, சரிங்களா. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஆசைப்பட அது அப்படி என்ன பண்ணிடும், அதுல நம்மளுக்கு இணைப்பு ஏற்படும். இன்னும் அதிகமா நம்ம பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும்ன்ற ஆசை அதிகமாகும். ஆனா அதுல நம்மளுக்கு வீழ்ச்சி அடைய மாட்டோம். என்ன அடைவோம், நம்ம பகவானையே அடைவோம். அதுதாங்க தாத்பரியம். சரிங்களா. அப்ப இதுதான் நம்ம பிரச்சனைகளுக்கான காரணம்ன்றது, புலன்கள் ஈடுபடும் பொருட்கள் அப்படின்றதுதான் பிரச்சனைக்கு காரணம். அதுல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். அப்படி நம்ம ஆசைப்படுறது அதர்மம் இல்லாத அளவுக்காவது நம்ம முதல் நிலையில பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம நல்ல நல்ல செயல்களில் ஈடுபடணும். அது முக்கியமா பகவான் மேல ஆசைப்படணும், பக்தி செயல் நம்மள ஈடுபடுத்திக்கணும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரி, அந்த மாதிரி வீழ்ச்சின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆசைப்பட்டு அதுல வீழ்ச்சி அடைறாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 84 லேக் ஸ்பீஷீஸ் இருக்கு. சரிங்களா. பகவானால உருவாக்கப்பட்டதுல 84 லேக் ஸ்பீஷீஸ் இருக்கு. அதுல நம்மளுக்கு என்ன ஏற்படும், பிறப்பு சுழற்சி ஏற்படும். இங்க பாத்தீங்கன்னா நீர்வாழ் உயிரினத்துல இருந்து ஆரம்பிப்போம். நம்மலாம் பிறப்பு அப்படின்றது மனித பிறவிதான், முதல் பிறவிலாம் கிடையாது. சரிங்களா. நீர்வாழ் உயிரினத்துல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே என்ன பண்ணுவோம், அப்புறம் நிலத்திலையும் நீர்லையும் வாழும் உயிரினங்கள், அதுக்கப்புறம் நிலத்துல மட்டும் வாழறது, அதுல பறவைகள், விலங்குகள் அப்படிலாம் அதுக்கப்புறம் தான் மனித பிறவின்றது நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட மனித பிறவில தான் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம எல்லாம் ஏன் இங்க இருக்கோம், எதற்கு இவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கு, இதெல்லாம் யாரு படைச்சது அப்படின்ற அந்த யோசனை, இன்டெலிஜென்ஸ் அப்ப மட்டும்தான் நமக்கு வரும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கான ஆதாரத்தை தேட தேட நம்ம ஆன்மீகத்துக்கு வருவோம். அப்ப நம்ம பக்தி சேவையில் ஈடுபட்டு பகவானை அடைவோம் அப்படின்றதான் அங்க தாற்பயம். சரிங்களா. இப்ப இந்த மனித பிறவின்றது ரொம்ப உயர்ந்த பிறவி நம்ம எல்லாருக்கும் இப்ப கிடைச்சிருக்கு இல்லைங்களா. இதுல நம்ம மறுபடியும் பகவானை பத்தி தெரிஞ்சுக்காம பக்தி செயல் ஈடுபடாம இருந்தோம்னா என்ன நிலைப்பாட்டுல இருப்போம், இந்த உயிரினங்கள் நிலைப்பாட்டுலதான் இருப்போம். ஏன்னா இது எதுவுமே பகவானை பத்தி யோசிக்காது இல்லைங்களா. அப்ப அந்த நிலையில இருப்போம். அப்ப மறுபடியும் என்ன பண்ணுவோம், தர்மம் அதர்மம் தெரியாம நம்ம மறுபடியும் என்ன பண்ணுவோம், செயல்கள் ஈடுபடுவோம், கர்ம பந்தம் ஏற்படும். நல்லது செஞ்சா உயர்ந்த பிறவி கிடைக்கும். அதே தவறுகள் செஞ்சோம்னா மறுபடியும் தாழ்ந்த பிறவிக்கு வந்துருவோம். மறுபடியும் நமக்கு
பிறவி எடுத்து நம்ம மறுபடியும் மனித பிறவியை நம்ம அடைவோம். ஆனா பகவானோட அனுகிரகத்துல நம்ம எல்லாருக்கும் பகவத்கீதை தெரிஞ்சுக்கணும்ன்ற தாத்பரியத்தோட நம்ம எல்லாம் இருக்கோம். இதை நம்ம நல்லபடியா இந்த வாழ்க்கையிலேயே நம்ம நல்லபடியா புரிதலுக்கு எடுத்துட்டு வந்து பக்தி சேவையில நம்மளை ஈடுபடுத்தி இதற்கப்புறம் பிறவிகள் வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம பகவானை அடையணும் அப்படின்றது எங்க தாத்பரியம். இன்னைக்கு நம்ம பார்த்தது 2வது அத்தியாயம். 5 காரணங்கள் சொன்னாங்க போர் பண்ண விருப்பம் இல்லைன்றது இரக்கம். அப்ப அதற்கான பதிலா பகவான் என்ன கொடுத்தாங்க உபதேசம், நாம் உடல் அல்ல ஆத்மா. எப்பயுமே நம்ம இந்த உடலே பிரதானமா நினைச்சு நம்ம வாழ்க்கைய வாழறோம் இல்லைங்களா. எந்த ஒரு விஷயம் நம்ம செஞ்சாலும் பாருங்க, ஒண்ணு நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் இல்லைன்னா நம்மளுக்கான ஆசைகள், சமூகத்துக்கான விஷயம், இப்படிதான் நம்ம யோசிப்போம். ஆனா இந்த உடலே நித்தியமானது கிடையாது. அப்படின்ற பட்சத்துல இது சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நம்ம கூட எப்பவுமே இருக்க போறது இல்லை இல்லைங்களா. அப்ப நம்ம என்ன பண்ணணும், நித்தியமானது எது, ஆத்மா. அப்ப உடல் அல்ல ஆத்மா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக உடல் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் விட்டுடலாமா அப்படின்னா பகவான் என்னைக்குமே அதை சொல்லவே இல்லை. அதெல்லாம் நம்மளோட கடமையை நம்ம நல்லபடியா செய்யணும். நம்ம ஃபேமிலியை நல்லபடியா பாத்துக்கணும், நம்மளை சுத்தி உள்ள விஷயங்களையும் நம்ம நல்லபடியா நம்ம கடமைகளை செய்யணும் அப்படின்றத பகவான் வந்து இன்சிஸ்ட் பண்ணிருக்காங்க. அப்ப நான் உடல் அல்ல ஆத்மா அப்படின்ற புரிதல் வரணும், பக்தியில நம்மள ஈடுபடுத்திக்கணும், கடமையும் செய்யணும் அப்படின்னு தான் தாற்பயம். அப்புறம் இன்பமின்மை அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அப்போதுக்கு பகவான் என்ன சொல்றாங்க, ஒண்ணு நீ இறந்தால் சொர்க்கம், இருந்தால் ராஜ்யம் அப்படின்றத குறிப்பிட்டாங்க. அப்ப ரெண்டுமே இருந்தாலும் உனக்கு சந்தோஷம் நிச்சயம். பாப செயல், பக்தி செயல்பாடு பாபம் இல்லை. என்னைக்குமே பக்தியில ஈடுபட்டோம் அப்படின்னா அது பாபத்துல வந்து சேரவே சேராது அப்படின்றத பார்க்கணும். திருமணம், தினமான உறுதியுடன் கிருஷ்ணருக்கு சேவை செய்யுங்கள். நம்மளுக்கு எந்த ஒரு குழப்பமும் இருந்தாலுமே அதை ஓரமா வச்சுட்டு என்ன பண்ணணும், நம்ம பக்தி சேவையில பகவானுக்கு நம்மள ஈடுபடுத்திக்கணும். அதே மாதிரி நம்ம கடமைகளும் நம்ம சரிவர செய்யணும். ஸ்திதமுனி, தூய ஆழ்நிலை நினைவில் உள்ள நபர். இவங்க எப்படி இருப்பாங்கன்னா, இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு பந்தத்தை ஏற்படுத்துதுன்ற இந்த தாத்பரியத்துல என்ன பண்ணுவாங்க, அதுல இருந்து விலகி, முக்கியமா அதர்மங்கள்ல இருந்து விலகி என்ன பண்ணுவாங்க, பக்தியில ஈடுபடுவாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்புறம் குடும்ப பாரம்பரியம் நசிந்து போதல், வர்ண சங்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இருப்பாயாக. இதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நிறைய வர்ண சங்கரங்கள், ஒரு சில விஷயங்கள்லாம் அவங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்க இல்லைங்களா. துவாபர யுகத்துல அதெல்லாம் அந்த யுகத்தோட முடியட்டும், இனிமேல் வந்து வேற தர்மங்கள் நிலை வரட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு தாத்பரியத்துல கொடுத்திருப்பாங்க. இன்னைக்கு நம்ம பார்த்தது 2வது அத்தியாயம். நாளைக்கு நம்ம 3வது அத்தியாயத்துல பார்க்கலாம். வாஞ்சா கல்பத்தருபஷ கிருபா சிந்து பையவச்ச பதிதானம் பாவனி வைஷ்ணவ நமோ நமः. அனந்த கோடி வசந்தக்ஷே ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அந்த கடைசி இது சொல்லட்டுங்களா மாதாஜி? அவசியம் மாதாஜி, மன்னிக்கணும். சொல்லுங்க மாதாஜி. இது ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே சாங்கிய யோகோ நாம த்விதீயோऽध्यायः. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ so much.